supposed to feel. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மதுரையில் உள்ள ரெவனி Volkswagen ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2021 லான்ச் ஆகி ஒரு மிட் சைஸ் எஸ்யூவி கிரெட்டா இந்த மாதிரி வேரியன்ட்ஸ் கூட நல்ல ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுத்து அதான் வந்து Volkswagen Taigun. ஸோ இந்த கார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4.3 மீட்டர்ஸ் லென்த்தில் இருக்குது. ஒரு 188 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. 385 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த கார் வந்து 2 இன்ஜின் ஆப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து 1 லிட்டர் டர்போ பெட்ரோல், இன்னொன்று வந்து 1.5 டர்போ பெட்ரோல். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 லிட்டர் டர்போ பெட்ரோல் வந்து உங்களுக்கு 114 பிரேக் ஹார்ஸ் பவர் ஆஸ் வெல் அஸ் வந்து 178 நியூட்டன் டார்க் ஜெனரேட் பண்ணுது. ப்ளஸ் வந்து 1.5 டர்போவில் வந்து 148 bhp ஆஸ் வெல் அஸ் வந்து 250 நியூட்டன் டார்க் ஜெனரேட் பண்ணுது. 1 லிட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 19.8 வரைக்கும் மைலேஜ் கிளைம் பண்ணுறாங்க ஏர் நாம்ஸ் படி. உங்களுக்கு வந்து 1.5 நியர்லி ஒரு 1 or 2 வந்து அதோட கம்மியாக கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு டஃப்பான காம்படிஷன் வந்து மிட் சைஸ் எஸ்யூவியில் கொடுத்துட்ருக்கு இந்த கார். ப்ளஸ் வந்து நல்ல ஒரு சூப்பரான சேல்ஸையும் மார்க் பண்ணிகிட்ருக்கு. ப்ளஸ் இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 சீட்டர் ஆப்ஷன் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் இந்த காரில் உங்களுக்கு வந்து R16 டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. 205 60 R16 டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இந்த கார் வந்து உங்களுக்கு வந்து பேஸ் வேரியன்ட்ஸ்லேருந்தே 6 ஏர்பேக்ஸ், ABS, EBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்து நல்ல ஒரு சேஃபான கார். ப்ளஸ் GNCAPல வந்து உங்களுக்கு 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. நல்ல ஒரு சாலிடான பில்ட் குவாலிட்டி கொடுத்துருக்கு இந்த கார். ஸோ இந்த காரை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைகூனில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மிட் சைஸ் எஸ்யூவிக்கு தேவையான ஒரு நல்ல அப்ரைட்டான ஸ்டாண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெயின் சென்சிங் வைப்பாஸ் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் விண்ட் ஸ்க்ரீனில். அது ஏரோடைனமிக்கான ப்ரெசன்ஸும் கொடுக்குது. ப்ளஸ் ஒரு டால் பாய் டிசைன் கூட சொல்லலாம். பட் ஃப்ரண்ட் போர்ஷன் நல்லா ஏரோடைனமிக்காக இருக்குது. நல்ல ஒரு வைடான நல்ல ஷார்ப் லைன்ஸோட சூப்பராக ப்ரீமியமான ஃப்ரண்ட் பேனட் கொடுத்துருக்காங்க. அது கீழே அப்படியே ஆட்டோ LED ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ரொஜெக்டர் யூனிட்டில். அது கீழே LED DRLஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு கிரில்லில் வந்து ஒரு 3 க்ரோம் ஸ்ட்ரைப் போகுது. சென்டரில் Volkswagen லோகோவும் க்ரோமில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. கார்னரிங் ஃபங்க்ஷன் இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு க்ரோம் கிளஸ்டரில் உங்களுக்கு வந்து LED ஃபாக் லாம்ப்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. லோவர் போர்ஷன் ஆஃப் த பம்பரில் நிறைய க்ரோம் அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட்டும் கொடுத்துருக்காங்க லோவர் போர்ஷன் ஆஃப் த பம்பரில். அதுவும் பார்க்க அட்டாசமாக இருக்குது. 188 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு நீடட் ப்ரெசன்ஸையும் கொடுக்குது நம்ம இந்தியன் ரோட் கண்டிஷன்ஸ்க்கு இந்த காருக்கு. ஸோ நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. ஃப்ரண்ட் லுக்கில் பார்க்குறதுக்கு நல்லா போல்ட் அண்ட் அக்ரெசிவாகவும் இருக்குது. 205 55 R17 டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 வீல்லையுமே உங்களுக்கு டிஸ்க் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க நல்ல ஒரு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது இந்த காருக்கு. ஸோ மொத்தத்தில் வந்து நார்மல் பேஸ் வேரியன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. சம் ஸ்பெஷல் எடிஷன்ஸில் பிளாக் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. பேஸ் வேரியண்ட்டில் மட்டும் உங்களுக்கு வீல் கவர்ஸோட கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட்னால டைமண்ட் கட் அலாய் வீல்ஸோட வருது. நல்ல ஒரு பம்பர் கார்டு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து வீல் ஆர்ச் வந்து இது கிளாடிங் கொடுத்துருக்காங்க. அதுவே சரௌண்ட் த பாடியும் பேஸில் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. அது அப்படியே ரியர் வீல் ஆர்ச் வரைக்கும் ரன் ஆகுது. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. டோர் ஹேண்டில்ஸில் க்ரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இதில் 360 டிகிரி கேம் கிடையாது. ORVMs வந்து பாடி கலரில் இருக்குது. அங்கே LED டெயில் டர்ன் இண்டிகேட்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. அது ஆட்டோ ஃபோல்டபுளாகவும் இருக்குது, ரிட்ராக்டபுளாகவும் இருக்குது. A பில்லர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி கலரில் இருக்குது. B பில்லர் வந்து பாடி கலரில் இருக்குது. ஆனால் கிளாசி பிளாக் ஃபினிஷில் இருக்குது. C பில்லர் வித் இந்த ஹியூஜ் குவார்டர் கிளாஸ் வந்து ரியர் விண்ட் ஸ்க்ரீனோட அழகாக ரேப் அரவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. லோவர் விண்டோ லைனில் வந்து க்ரோம் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த காரோட சைட் லுக்கில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நல்ல ஒரு மிட் சைஸ் எஸ்யூவிக்கு நல்ல ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரூஃப் வந்து பாடி கலராக இருக்குது. நார்மல் எலக்ட்ரிக் சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. ரூஃப் ரெயில்ஸ் கொடுத்துருக்காங்க இன்டெகிரேட்டடாக. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ரியரில் ஒரு ஷாக் ஃபின் ஆண்டனா கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. க்ரூஸ் கிடையாது, நார்மல் ரூஃபாக தான் இருக்குது. பட் அந்த கேரியர் வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி அட்டாச்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கு. ரியர் ஸ்பாய்லர், ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப், ரியர் விண்ட்ஸ்கிரீனில் டிஃபாகர், வாஷ் வைப்பர், ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த ஸ்ப்ளிட் LED டைப் கனெக்டட் டைப் டெயில் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. பாருங்கள், ரியர் எண்ட் வந்து அந்த அளவுக்கு அட்டகாசமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ப்ளஸ் இந்த இதோட டெயில் லேம்ப்ஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ப்ளிட் LED டைப்பில் கொடுத்துருக்காங்க. அது நல்லா ப்ரீமியமாக இருக்குது. பாருங்கள், அதில் நிறைய ஒரு சார்கோல் பிளாக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. சைடு எலமெண்ட்ஸ்லாம் அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது.
அது கனெக்டட் டைப் டெயில் லேம்பாக இருக்குது. அந்த சென்டரில் வந்து உங்களுக்கு Volkswagen லோகோவும் கொடுத்துருக்காங்க, அதுவும் ப்ரீமியமாக இருக்குது. அந்த Volkswagen லோகோ கீழே அப்படியே உங்களுக்கு வந்து அந்த கேமராவும் ஃபிட் பண்ணியிருக்காங்க, ரியர் கேமரா, அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். அது கீழே அப்படியே நம்பர் பிளேட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நல்லா டைகுன் பேட்ஜிங், TSI பேட்ஜிங் எல்லாமே பக்காவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க பூட் லைட்டில், அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. இனி லோவர் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பர் பற்றி பார்க்கலாம். ரியர் பம்பரோட லோவர் போர்ஷனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, நிறைய க்ரோம் அட்டாச்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் அந்த ப்ரீமியம்னஸ் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக பாருங்கள், க்ரோம் லைன் அவ்வளோ சூப்பர் ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க, ஒரு 188 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ், ப்ளஸ் வந்து அண்டர் சேசிஸ் காம்பனன்ட்ஸ்லாம் பிளாக் அவுட்டில் பண்ணியிருக்காங்க. அது நல்ல ஒரு ப்ரீமியம்னஸ் என்ஹான்ஸ் பண்ணும், ப்ளஸ் ஆன்டி ரஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுனால. இனி இன்டீரியர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கே உங்களுக்கு ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, டோர் ஓப்பனில் இருக்கும்போது தெரியறதுக்காக, ஹசார்ட்காக. ப்ளஸ் பிளாக் அண்ட் பீச்சில் கொடுத்துருக்காங்க, பீச்னு கூட சொல்ல முடியாது, ஒயிட்னு தான் சொல்லணும். ஸ்பீக்கர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், ஆம் ரெஸ்ட், அந்த ஆம் ரெஸ்ட் டிரைவர் ஆம் ரெஸ்ட் வித் கிராப் ஹேண்டில்ஸோடு கொடுத்துருக்காங்க. அந்த ஆம் ரெஸ்ட்டில் நல்லா சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து 6 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதில் ட்விட்டர்ஸ்லாம் உங்களுக்கு அந்த சைடு ஏபிள் அண்ட் இதில் கொடுத்துருக்காங்க. 6-வே எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட்டும், 4-வே எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் கோ டிரைவர் சீட்டும் கொடுத்துருக்காங்க. வென்டிலேட்டர் சீட்ஸோடு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இண்டிவிஜுவல் ஹெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஃபுல்லாகவே பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட்டில் இருக்குது. ரூஃப் ஃபுல்லாகவே பீச்சில் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஒரு IRPM கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. 10 inch டச்னோட வித் 6 ஸ்பீக்கர்ஸோட கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டராக இருக்குது. ஸ்டியரிங் வந்து ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல், ப்ளஸ் லெதர் ராப் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ரியர் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்கும். அங்கே அந்த ஹசார்ட் ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க, ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் ஒட்டிருக்காங்க. அதனால ஒரு நல்ல சேஃபான எஃபெக்ட் தான். ப்ளஸ் அதில் உங்களுக்கு அந்த டோர் பேனலில் உங்களுக்கு பாட்டில் ஹோல்டர், ஸ்பீக்கர்ஸு, பேசஞ்சருக்கு ஒரு கேப் ஹேண்டில், ஆம் ரெஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆம் ரெஸ்ட் வந்து சாஃப்ட் டச் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ரியர் சீட்ஸ் நல்லா வைடாக, அண்டர் தை சப்போர்ட்டு, லம்பார் சப்போர்ட்டு, நல்ல ரீக்ளைண்டாக இருக்குது. 3 இண்டிவிஜுவல் லெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் ஆம் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ரியர் கேபின் லைட்ஸ், ப்ளஸ் உங்களுக்கு ரியர் கிராப் ஹேண்டில்ஸோடு கொடுத்துருக்காங்க. அந்த பி பில்லர்லாம் இன்சைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏர் பேக் வேரியன்ட்டான உங்களுக்கு ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. கேபின் லைட்ஸ், IRVM வந்து ஆட்டோ டிமிங் IRVM கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கன்சோலில் ஒரு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், வயர்லெஸ் சார்ஜிங், டிரைவர் சீட் ஆம் ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோட இருக்குது. அதில் ரியர் AC வென்ட்ஸ் ப்ளஸ் சார்ஜிங் சாக்கெட்டோட இருக்குது. ரியர் லெக் ரூம், ஹெட் ரூம்லாம் பார்க்க ரொம்பவே டீசெண்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான 5 சீட் இருக்காங்க. ப்ளஸ் இதோட டேஷ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல ஒரு பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. சின்ன கிளாசி பிளாக் எஃபெக்ட்ஸ் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. டோர் ஹேண்ட்ஸ்லாம் மெட்டாலிக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா டீசெண்டாக இருக்குது, பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. ப்ளஸ் நிறைய மெட்டாலிக்ஸ் லைன்ஸ் வந்துடுறாங்க, அது AC வென்ட்ஸை சுற்றி. ஸோ அதுவும் பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி IRVM வந்து ஆட்டோ டிமிங் IRVM கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் கன்சோலில் ஒரு 10 inch டச் ஆடியோ, அது கீழே ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், வயர்லெஸ் சார்ஜிங், லெதர் ராப் கியர் நாப், மேனுவல் ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஸ்லைடிங் டிரைவர் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு ப்ரீமியமான எஃபெக்ட்டுங்க. அந்த ஆம்ரெஸ்ட் பக்கத்துலேயே உங்களுக்கு கப் ஹோல்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த ஆம்ரெஸ்ட்டுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு ரியர் AC வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு ப்ரீமியமான அட்டாச்மெண்ட், நல்ல ஒரு ஃபீச்சர் பேக்ட் கார்னே சொல்லலாம். இதில் என்ன மிஸ் ஆகுதுன்னா 360 கேமராவும் அடாஸ் மட்டும் மிஸ் ஆகுதுங்க, வேறு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அதுவும் ஃபுல் டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம்ஸ், மற்றபடி எல்லா இன்ஜினில் உள்ள எல்லா சென்சார்ஸும் அங்கே டிஸ்பிளே ஆகுது. அந்த மாதிரி நல்ல ஒரு ப்ரீமியம் அட்டாச்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளாட் பாட்டம் 3 ஸ்போக் ஸ்டியரிங் வீல், அதில் லெதர் ராப் பண்ணி கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல், அதில் ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வேரியன்ஸில் பேடல் ஷிஃப்டர்ஸோடு வருது, அது நல்ல ஒரு ப்ரீமியமான எஃபெக்ட்டுங்க. ப்ளஸ் இதில் ஆட்டோமேட்டிக்கில் வந்து 1 லிட்டரில் வந்து டாப் கன்வெர்ட்டரும் 1.5 டர்போவில் வந்து DCTயும் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த இது பூட் ஸ்பேஸ் பற்றி பார்க்கலாம். ஒரு கிளாஸ் லீடிங் 385 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க வித் பார்சல் ட்ரேயோட இருக்குது. ப்ளஸ் அங்கே பாருங்கள் ரியரில் உங்களுக்கு வந்து ஒரு அந்த இதுக்குமே ஒரு சின்ன லைட் கொடுத்துருக்காங்க, கேபின் லைட் கொடுத்துருக்காங்க பூட்டுக்கு. ப்ளஸ் இந்த ட்ரே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேர் வீல் வித் டூல் கிட்டோடு கொடுத்துருக்காங்க, சான்ஸே இல்லை. இதில் பேஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 14.75 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் எண்ட் வந்து 1.5 DSG வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 lakhs வரைக்கும் இருக்குது. குளோபல் என்கேப்பில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. மைலேஜும் அரௌண்ட் 80+ கிடைக்குது. இந்த கார் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.